ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நிமிஷம் தள்ளிடாதீங்க. ஸோ ஒவ்வொருத்தவங்க லைஃப்பில் வந்து ஒவ்வொரு படங்கள் பாட்டு இதெல்லாம் பார்க்கும்போது சில மெமரிஸ் இருக்கும் தெரியுங்களா. அந்த மாதிரி எனக்கு ஒரு மெமரிஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஒரு மெமரிஸ் இருக்கும் பார்த்தீங்களா. இந்த படம் பார்த்தா எனக்கு சின்ன வயசோட இதெல்லாம் ஞாபகம் வருது அப்படின்ற மாதிரி. அப்படி ஏதாவது இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கலாம். எனக்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து வசீகரா. இந்த படம் பார்க்கும்போது படம் காமெடி படம் தான். இந்த படம் வந்து சின்ன வயசில் நான் பார்த்தது, சென்னையில் இருக்கும்போது பார்த்தது. சின்ன வயசில் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட சேர்ந்து வீட்டில் பார்த்தோம். சிடி அப்போ வந்து புதுசு அந்த சிடிலாம் வாங்கி பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட சேர்ந்து. ஸோ அதெல்லாம் எனக்கு பயங்கர மெமரியாக இருக்கும். அந்த படம் பார்க்கும்போது அந்த பாட்டு, அந்த தீம் மியூசிக் இதெல்லாம் கேட்கும்போது வந்து அவ்வளோ இப்போ கூட நினச்சா அங்கே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். ஸோ எங்கள் வீட்டில் வந்து யார்ட்டையாவது இவருக்கு பிடிச்ச படம் எதுன்னு கேட்டிங்கன்னா வந்து ஸ்ட்ரெயிட்டாக சொல்லிடுவாங்க வசீகரன் அந்த மாதிரி. ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது பர்சனலாக பிடிச்ச படம் இருக்கா, என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கலாம். ஸோ எல்லாம் ஒரு மெமரிஸ் தானே, ஜாலியாக இருக்கும். ஸோ அது கேட்கும்போது அதுதான் கேட்கலான்னு வந்தேன். தேங்க்யூ.